ஹாய் வியூவர்ஸ், நான் உங்கள் தவம். நமது தாரக மந்திரம் ஆரோக்கியமான மனிதனை உண்மையான பணக்காரன் இந்த உலகத்தில் உள்ள அனைவரையும் ஆரோக்கியமான மனிதர்களாக மாற்ற முடியும். இருமலுக்கு ஒரு இனிப்பு மருந்து இருக்கிறதா என்றால் கண்டிப்பாக இருக்கிறது. மருந்து என்றாலே இந்த சித்த மருத்துவம், நாட்டு மருத்துவத்தில் கசப்பாகத்தான் இருக்கும் என்ற ஒரு மனப்போக்கு இருக்கிறது. ஆனால் இருமலுக்கு, அந்த இருமல் ஏன் வருகிறது என்றே தெரியாத வறட்டு இருமலுக்கு ஒரு இனிப்பு மருந்து இருக்கிறது. இது தெரியாமல் நாம் இத்தனை காலம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எந்தெந்த சிறப்பையோ வாங்கி குடிப்போம், அந்த இருமல் போகவே போகாது. அப்படிப்பட்ட வறட்டு இருமலுக்கும் தொடர்ச்சியாக வரக்கூடிய இருமலுக்கும் ஒரு இனிப்பு மருந்தை தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனுடைய பெயர்தான் அதிமதுரம். அதிமதுரம் இப்படித்தான் இருக்கும். இது ஒரு வேர், அதிமதுரத்தினுடைய வேர். இந்த அதிமதுரம் எப்படி இருக்கும் என்று தெரியவில்லை என்றால் சித்த மருத்துவ கடைகளில் நீங்கள் கேளுங்கள், இந்த அதிமதுரம் வேரை தருவார்கள். இவற்றை பற்றி தான் நாம் இன்று தெரிந்து கொள்ளப் போகிறோம். இவற்றை வாங்கி நாக்கில் நக்குனீங்கன்னா இனிப்பு சுவையாக இருக்கும். நீண்ட நேரம் இனித்து கொண்டே இருக்கும். அவ்வளவு வல்லமை பெற்றது. இப்போதெல்லாம் அதிகமாக இருமல் வந்து கொண்டிருக்கிறது. இருமல் வந்தாலே இன்றைய சூழ்நிலையில் ஒரு பயம் வந்து விடுகிறது. இருமல் தான் முதலில் ஆரம்பிக்கும், பிறகு அப்படியே அந்த வைரஸ் தொற்றிவிட்டதாக நமக்கெல்லாம் ஒரு பயம் இருக்கும், கொரோனா வைரஸ் தொற்றிவிட்டதாக. அப்படி இருமல் வந்த உடனேயே நீங்கள் வேறு எதுக்கும் எடுத்துக்கொள்ளாமல் இந்த அதிமதுரத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் ஒரு 3 to 4 நாட்களில் அந்த இருமல் போய்விடும். அப்படி என்றால் அது சாதாரண இருமல் என்று நீங்கள் நினைத்து கொள்ளலாம், பயப்பட தேவையில்லை. இந்த அதிமதுர வேரை பொடி செய்து பாலிலோ அல்லது தேனிலோ கலந்து காலையில் நீங்கள் சாப்பிடலாம். இந்த அளவு மட்டும், இந்த 1 இன்ச் அளவு, இந்த அளவுக்கு இந்த வேரை நறுக்கி பொடி செய்து பாலில் கலந்தோ அல்லது தேனில் கலந்தோ சாப்பிடுங்கள். இந்த இரவில் கண் விழித்து வேலை பார்ப்பவர்களால் உடல் வெப்பம் அதிகமாகும். வெயிலில் தெரிந்து வேலை பார்ப்பவர்கள் பகலில், அவர்களுக்கும் உடல் சூடு அதிகமாகும். இந்த உடல் சூடு அதிகமாகிவிட்டால் வறட்டு இருமல் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அந்த வறட்டு இருமலை, நீண்ட நாள் தீராத இருமலை போக்குவதற்கு இந்த அதிமதுரத்தை பயன்படுத்தலாம். மேலும் பாடகர்கள், அதிகமாக பாட்டு பாடக்கூடியவர்கள், மேடைகளில் அதிகமாக அரசியல்வாதிகள், தெருக்களில் கத்தி கத்தி பேசுபவர்கள், பாடம் நடத்தும் ஆசிரியர்கள், நீண்ட நேரம் ஒரு நாள் முழுக்க பாடம் நடத்துபவர்கள், இவர்களெல்லாம் தொண்டை வரலாமல், தொண்டை சம்பந்தமான இருமல் வராமல், தொண்டை வலி வராமல் இருப்பதற்கு மாலையில் இந்த அதிமதுர வேரை, வேறொன்றும் செய்யவில்லை, இவற்றை சின்னதாக எடுத்து வாயில் போட்டு மெண்டு வாயிலேயே வைத்துக்கொண்டு அந்த உமிழ்நீரை இறக்கினீர்கள் என்றால் உங்களுக்கு அந்த நீண்ட நேரம் பேசக்கூடிய வலியோ, தொண்டை வலியோ, அந்த வறட்டு இருமலோ நீங்கிவிடும். இன்னும் ஒரு அதிசயம் இருக்கிறது. இந்த அதிமதுரம் இனிக்கின்றதே, இவற்றை சர்க்கரை வியாதி நோயாளிகள் எடுத்துக்கொள்ளலாமா என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. இந்த வேரில் உள்ள இனிப்பு சுவையுடைய அதிமதுரம், இந்த இனிப்பு சுவை இயற்கையாக உருவாக்கப்பட்ட ஒரு இனிப்பு சுவை. இவற்றை சாப்பிடுவதால் சர்க்கரையின் அளவு கூடாது. இது ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியான விஷயம். எனவே சர்க்கரை வியாதி நோயாளிகளும் இந்த அதிமதுரத்தை எடுத்துக்கொள்ளலாம். அப்போது திடீரென்று வயிற்று வலி வரும். ஏன் வலிக்கிறது என்றே தெரியாது. அவர்கள் இவற்றில் கிளிசரிக் ஆசிட் அப்படின்னு ஒரு ஆசிட் இருக்குது. இதை தான் மெடிக்கல் ஷாப்லலாம் நீங்கள் வயிற்று வலிக்கு சிறப்பு வாங்குறீங்கல்ல, அதில் இந்த கிளிசரிக் ஆசிட் தான் ஆட் பண்ணுறாங்க. அது இயற்கையாகவே இந்த கிளிசரிக் ஆசிட் இதில் இருக்கிறதுனால வயிற்று வலி ஏன் வருகிறது என்றே தெரியாதவர்கள் இந்த அதிமதுரத்தை சிறிது எடுத்து வாயில் போட்டு மெண்டு ஒரு 30 நிமிடம் உமிழ்நீரை இறக்கினீர்கள் என்றால் அந்த வயிற்று வலி நீங்கிவிடும்.